அஸ்ஸலாமு அலைக்கும், வெல்கம் பேக் டு அவர் சேனல் டேஸ்ட் ஆஃப் கேகே. அப்போ இன்றைக்கி நம்ம ஒரு அடிப்பொலி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். மரவள்ளி கிழங்கு வடை ரொம்பவே ஈஸியான ஹெல்த்தியான ரெசிபி. ஸோ ஒரு அடிப்பொலி ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஈஸியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு 1/2 கிலோ மரவள்ளி கிழங்கு எடுத்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். ஸோ தேவையான பொருட்கள்: மரவள்ளி கிழங்கு, காஞ்ச மிளகாய், பூண்டு, இஞ்சி, உப்பு அண்ட் கருவேப்பிலை அண்ட் மல்லி இலை. 1 போல் அளவுக்கு ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கோம். ஒரு 4 பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ப ஜாரில் போட்டுடலாம். அண்ட் ஒரு 4 to 5 வெள்ளை பூண்டு, ஒரு சின்ன சைஸ் இஞ்சி அண்ட் தேவையான அளவு உப்பு. ஸோ இந்த மாதிரி நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த கிழங்கு ஆட் பண்ணிடலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். ஸோ அதை ஒரு பவுலில் ஆட் பண்ணிடலாம். ஸோ இப்போ இதில் சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருந்த வெங்காயத்தை ஆட் பண்ணிடலாம். இப்போ அந்த கருவேப்பிலை அண்ட் மல்லி இலையை ஆட் பண்ணிடலாம். ஸோ இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அரிசி மாவு ஆட் பண்ணிக்கோங்க தேவையான அளவு. இந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு அதையும் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோங்க. ஸோ இப்போ உங்களுக்கு எந்த சைஸில் எப்படி வேணுமோ, நான் கட்லட் சைஸ், இந்த பருப்பு வடைக்கெல்லாம் நம்ம ஷேப் இருக்குல்ல, அந்த சைஸில் எடுத்துக்கோங்க இந்த மாதிரி. ஸோ உங்களுக்கு எந்த ஷேப் வேணாலும் எடுத்துக்கலாம். ரொம்பவே ஈஸி. ஸோ ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறமா போட்டுடலாம். ஸோ கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் ஆனோடனே நம்ம எடுத்துடலாம். ரொம்பவே ஈஸி. ஒரு 5 மினிட்ஸ் போதும், ஈஸியாக குக் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி கோல்டன் ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இது கரெக்டாக இருக்குது. பார்த்திங்கன்னா இது ரொம்பவே ஹெல்த்தி. ஸோ மரவள்ளி கிழங்கா வச்சு சாப்பிட்றதெல்லாம் இஷ்டம் இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ஃப்ரைலாம் பண்ணலாம், வடை மாதிரியெல்லாம். இது ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ ஈவினிங் டைமெல்லாம் அந்த மாதிரி கிழங்கு இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பண்ணலாம். நீங்கள் பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட் அண்ட் ஹெல்த்தி. ஸோ இது சும்மா சாப்பிட்றதுக்கே நல்லா தான் இருக்கும். ஸோ கெச்சப் இல்லைன்னா வேறு ஏதாவது கூட நீங்கள் டிப்பிங்ஸ், மயோனைஸ் இந்த மாதிரி இருந்தால் கூட டிப் பண்ணி சாப்பிடலாம். ஸோ நம்ம இன்றைக்கி கெச்சப் எடுத்திருக்கோம். பார்த்திங்கன்னா வெளியே ரொம்பவே கிறிஸ்பியாக, உள்ளே நல்லா சாஃப்டாக இருந்துச்சு, பார்த்தாலே தெரியும். ஸோ ஒரு பைட். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய், see you.